ஹரே கிருஷ்ண டியோட்டீஸ். எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள், நன்றிகள். இன்னைக்கு நம்ம பகவத்கீதையில சாப்டர் 11 பார்க்க போறோம். விஸ்வரூப சந்தர்ஷன யோகம், விஸ்வரூப தரிசனம் அப்படின்றத பார்க்க போறோம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இது ஓரளவுக்கு. பகவானோட ரூபத்துல எல்லாத்தையும் பார்க்கலாம். எல்லாமே உள்ளடங்கி இருக்கிற ஒரு ரூபம், அதாவது மெட்டீரியல் வேர்ல்டு, நேச்சர் எல்லாமே இதுல நம்மளால பார்க்க முடியும். இது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்தி சாப்டர்ல 10th சாப்டர்ல கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு சொல்லிட்டு இருப்பாங்க, எல்லாத்தையும் நான் என்னோட ஒரு பிராக்மெண்ட் பார்ட்டால தாங்குறேன், இந்த உலகத்தை என்னோட ஒரு பார்ட், அதன் மூலியமா நான் தாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. உடனே அர்ஜுனர் கேட்பாங்க, எனக்கு அந்த ஃபார்மை பார்க்கணும், எனக்கு நீங்க இந்த மெட்டீரியல் வேர்ல்டு ஜட உலகத்தை தாங்குறீங்க இல்லைங்களா, அந்த ஃபார்மை எனக்கு பார்க்கணும் விருப்பம் அப்படின்றத அர்ஜுனன் ரெக்வஸ்ட் பண்ணுவாங்க. அதுல இருந்து தான் நம்மளுக்கு இந்த விஸ்வரூப தரிசனம் இந்த சாப்டர் ஸ்டார்ட் ஆகும். இதுவுமே ரொம்பவே என்னது ஒரு சிறப்பான ஒரு தெரிஞ்சுக்கிறது. நம்ம என்னன்றதை நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பிரேயர் சொல்லிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகியா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் ललिता श्री विशाखान्वितांश. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरांगे राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय. நம்மளோட பிரார்த்தனைகளை ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த் அவங்களுக்கு தெரிவிச்சுப்போம். அதுக்கப்புறம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதோட தாத்பரியம் என்ன அப்படின்றது நம்ம கையில எதுவுமே இல்லை, எல்லாமே என்னது பகவானுக்கு சமர்ப்பணம். எனக்கு பக்தி கூட செய்ய தெரியாது பகவானே, நீதான் எனக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ற ஒரு சிம்பல். பாத்தீங்கன்னா தீஃப் போலீஸ் அவங்களை அரெஸ்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு 2 கையும் தூக்கி நான் ஃபுல் சரண்டர் ஆகுறேன், நான் உங்களை எதிர்க்கல, என்கிட்ட எந்த சக்தியும் இல்லை எதிர்க்கிற அளவுக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. அதே மாதிரி நம்மளும் பகவான் கிட்ட எனக்கு பக்தி கூட பண்ண தெரியாது கடவுளே, நீதான் கிருஷ்ணனைய பரிபூர்ணமா ஏத்துக்கணும் அப்படின்றதுக்கான சிம்பிள் தான். அதனாலதான் ஒவ்வொரு தடையும் நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லும் போது 2 கையும் உயர்த்தி சொல்றது அர்த்தமாகுது. சரிங்களா. அதுக்கப்புறம் நேத்திக்கு 10th சாப்டர் பார்த்தோம். அதுல என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்பவே நல்ல ஒரு சாப்டர் அது. ஆப்புலன்சஸ் பகவானோடத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். முக்கியமா 9th and 10th பக்தி எப்படி பண்றது, பக்தி யோகத்துக்கு 7வதுல இருந்து 12வது சாப்டர் வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுல முக்கியமா 9th and 10th ரொம்பவே அதிகப்படியா பக்தி எப்படி பண்றது அப்படின்றத நம்மளுக்கு சொல்லி கொடுக்குற சாப்டர்ஸ். அதாவது 9th சாப்டர் கிருஷ்ணன் சொல்லுவாங்க, உன்னோட மனதை என்மேல் நிலை நிறுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. 10th சாப்டர்ல அதை எப்படி பண்ணணும் அப்படின்றதுக்கான எக்ஸ்பிளனேஷன் நம்மளுக்கு தெரிய வரும். சரிங்களா. அதுல என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் அறியப்படாதவர், யாராலையும் அவங்களை என்ன பண்ண முடியாது, ஈஸியா புரிஞ்சுக்க முடியாது, இன்கன்சீவபிள் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளால புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு அவங்களோட இது எப்படி இருக்கும், ஆப்புலன்சஸ் அவ்வளவு அளவு பிரகாசமா உயர்ந்ததா இருக்கும். சரிங்களா. ஏன்னா நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. நம்பன்றது எப்பயுமே நான் சொல்றது ஹியூமன் லிவிங் என்டிட்டி என்னன்னு சொல்றேன். சரிங்களா. சோலை பத்தி தான் சொல்லும் போது நம்பல் அப்படின்னு சொல்லுவேன். அதுல பாத்தீங்கன்னா சோலுக்கு எப்பயுமே 4 இது டிஃபெக்ட்ஸ் இருக்கும். ஒன்னு இல்யூஷன்ன்றது அறியாமை, இன்னொன்னு இம்பர்ஃபெக்ட் சென்சஸ். நம்மளோட சென்சஸ் எதுவுமே நம்மளுக்கு கரெக்டான விஷயத்தை எப்பயுமே சொல்லும் அப்படின்றது கிடையாது. சில சமயம் நம்ம தப்பா கூட அதை நம்மளுக்கு சொல்லி கொடுத்துரும், அந்த ஒரு விஷயமும் இருக்கு. அப்புறம் சீட்டிங் ப்ரொஃபன்சி, இது நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் தெரிஞ்சோ தெரியாமலோ என்ன பண்ணிடுவோம்,
ஏமாத்துறதும் வந்துடும். அதே மாதிரி அது அந்த நேரத்தை பொறுத்து. அதே மாதிரி நம்மளுக்கு அந்த பொருள் ரொம்பவே வேணும் அப்படின்னா கொஞ்சம் சீட்டிங் ப்ரிஃபரன்சி இருக்கும். நம்மன்றது லிவிங் என்டிட்டி, ஹியூமனை பத்தி ஜென்ரலா பேசுறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மிஸ்டேக்ஸ். எப்பயும் நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு தெரியாமல தவறுகளை நம்ம செய்திருவோம் இல்லைங்களா வாழ்க்கையில. இது எல்லாமே நம்ம கிட்ட எப்பயுமே இருக்கிற ஒரு டிஃபெக்ட்ஸ். இதெல்லாம் ஓவர் கம் பண்றதுக்கு நிறைய நம்ம ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆகணும். அப்ப இந்த 4 டிஃபெக்ட்ஸ் இருக்கும்போது நம்மளால என்ன பண்ண முடியாது, பகவான அவங்கள முழுமையா நம்மளால உள்வாங்கிக்கிறது அவ்வளோ சிறந்த இதுவா இருக்காது, நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுவும் அனைவருக்கும் ஆதாரமானவர், இதுக்குதான் அந்த ஸ்லோகம் பார்த்தோம். தேவர்களும் ரிஷிகளும் கூட என்னது அவங்கள புரிஞ்சுக்கிறது ரொம்பவே துர்லபம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இத்தனைக்கும் தேவர்களையும் ரிஷிகளையும் யாரு பகவான் தான் படைச்சாங்க. தேவர்கள் சக்தி வாய்ந்தவர்கள், பவர்ஃபுல் இல்லைங்களா. அது மாதிரி ரிஷிகள் எல்லாம் நாலேஜ்டு பர்சன் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுருக்கோம். அப்படி சக்தி வாய்ந்தவர்கள் ரிஷிகள் அவங்க எல்லாமே என்னது பகவான முழுமையா புரிஞ்சுக்கிறதுக்கு முடியல அப்படின்றத பிரம்ம மோகன் லீலை மூலியமாவும் கோவர்தன லீலையில இந்திரன் வந்து பகவானுக்கு என்ன பண்ணாங்க, சிரமத்தை கொடுத்தாங்க இல்லைங்களா. அதன் மூலியமாவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஆதாரமா. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளாலையும் புரிஞ்சுக்க முடியாது அப்படின்றத இங்க சொல்றாங்க. ஆனா புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆகணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா பக்தி தான். பக்தியின் மூலியமா நம்மளால பகவான புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றதையும் இங்க வந்து நம்ம பாக்குறோம். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுதான் இந்த சதுர்ஸ்லோகி கீதையோட சாராம்சமே இந்த சதுர்ஸ்லோகி தான். ஃபர்ஸ்ட் 8th ஸ்லோகத்துல என்ன சொல்லிருப்பாங்க, இந்த உலகம் ஜட உலகமா இருக்கட்டும், மெட்டீரியல் உலகம், இது ஸ்பிரிச்சுவல் உலகமா இருக்கட்டும், ரெண்டுமே என்னால உருவாக்கப்பட்டது, நான் தான் அதோட சோர்ஸ் அப்படின்றத பகவான் சொல்லியிருப்பாங்க. இதை யாரு தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க பக்தியில முழுமையா ஈடுபடுவாங்க அப்படின்றத சொன்னாங்க. அதுக்கப்புறம் 9th ஸ்லோகத்துல என்ன சொன்னாங்க, அந்த பக்தி யார் ஒருத்தவங்க அதை வந்து நம்பிக்கையோட ஃபாலோ பண்றாங்களோ, பகவான் தான் சோர்ஸ் ஆஃப் எவ்ரிதிங் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு பக்தி பண்ண ஆரம்பிப்பாங்க பகவான் மேல. அப்ப அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றதான் இந்த மச்சித்த மத்கத பிராணா அந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். அவங்களோட வாழ்க்கை ஃபுல்லா பகவானுக்கே டெடிகேட் பண்ணிருப்பாங்க. அவங்களோட எண்ணங்கள் ஃபுல்லா பகவானே நிறைஞ்சிருப்பாங்க. ஒருத்தவங்க பகவானை பத்தி பேசிக்கிறதுலயே சந்தோஷம் அடைவாங்க. அதுக்கு நம்ம எக்ஸாம்பிளா பார்த்தது துருவ மகாராஜ், அதுக்கப்புறம் வந்து பிரகலாத் மகாராஜ் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பிரபுபாதா அவங்களோட வாழ்க்கையும் நம்ம வந்து பார்த்தோம்னா அதே மாதிரிதான் இருக்கும். அவங்களோட மனம் ஃபுல்லா பகவான் கிருஷ்ணர் நினைஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கையை பகவானுக்காகவே டெடிகேட் பண்ணியிருந்தாங்க. உலகம் ஃபுல்லா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ கொண்டு போய் சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் எப்பயுமே பகவானை பத்தி பேசுற விஷயத்திலேயே ஒருத்தவங்க என்லைட்டன் பண்ணிக்கிறதுலயே ரொம்பவே சந்தோஷமும் அடைவாங்க. சந்தோஷமும் திருப்தியும் அதுலதான் அவங்களுக்கு ஏற்படும். இந்த மெட்டீரியல் விஷயத்துல அவங்களுக்கு அது அவ்வளவா இருக்காது. முழுக்க பகவான் விஷயத்துல தான் இருக்கும். அப்ப ஒரு பியூர் டிவோட்டி எப்படி இருப்பாங்க, அந்த நேச்சர்ல இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த மாதிரி யார் ஒருத்தங்க டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு தேவையான விஷயத்த நானே கொடுப்பேன் அப்படின்றத பகவான் வந்து 10th ஸ்லோகத்துல சொல்லியிருப்பாங்க. சரிங்களா. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான அந்த நாலேஜ் அதெல்லாம் வந்து பகவானே கொடுப்பேன் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட உள்ள அஞ்ஞானம் அப்படின்ற இருளையும் ஞான தீபம் அப்படின்றது மூலமா நான் வந்து கொடுப்பேன் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இருளை நீக்கிட்டு ஆத்ம ஞானத்தை கொடுப்பாங்க, பக்தியில முன்னேற்றத்தை கொடுப்பாங்க அப்படின்றது நம்ம பார்த்தோம். இதுதான் பகவத்கீதை முழுசா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம எதுக்காக பகவத்கீதை படிக்கிறோம், இந்த ஹியூமன் லைஃப நம்ம வீணடிக்க கூடாது. நம்ம என்ன பண்ணணும், இதுல பக்தி பண்ணி நம்ம சோல் அதை வந்து சூப்பர் சோலோட நம்ம கனெக்ட் பண்ணணும். அதுக்கான ஒரு மீடியமா இந்த கிராஸ் பாடியை நம்ம யூஸ் பண்ணிட்டு அதுதான் நம்மளோட வாழ்க்கையோட தாத்பரியமா அமையணும் அப்படின்றத இந்த சதுர்ஸ்லோகி மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. அதுக்கப்புறம் அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறார். என்ன பண்ணிருக்காங்க, 10.12 to 10.8 அது வரைக்கும் பகவானுக்கு பிரேயர் சொல்லுவாங்க. எப்படி ஏத்துக்கிட்டாங்க, செகண்ட் சாப்டர்ல 7th ஸ்லோகால குருவா ஏத்துக்கிட்டாங்க. இந்த இடத்துல பகவானாவே அவங்க சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இத அர்ஜுனர் மட்டும் பண்ணிக்கல, அதுக்கு இன்னும் வேற யாரெல்லாமோ இதை வந்து சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி பகவான் தான் கிருஷ்ணர் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ன்றத நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நாரதர், அதுக்கப்புறம் வந்துட்டு வியாசர், இந்த மாதிரி நிறைய ரிஷிகள் எல்லாமோ இதை வந்து சொல்லியிருக்காங்க புராணத்துல அப்படின்றதையும் எடுத்துக்காட்டாங்க பார்த்தோம். அதுக்கப்புறம் பகவானே இப்ப அவங்களோட திருவாயாலே இந்த வேர்சஸ் எல்லாம் சொன்னாங்களே, நான் தான் எல்லாத்துக்கும் சர்வ காரணம் அப்படின்றதெல்லாம், அப்ப பகவான் நீங்களே இதை சொல்லிருக்கீங்க அப்படின்றது எல்லாத்தையும் பிரேயரா சொல்லி பகவான சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடா
அர்ஜுனர் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கின்றார். அவங்களோட ஆப்புலன்சஸ் எல்லாத்தையும் சொல்றாங்க. எல்லாத்துலயும் நான் எப்படிலாம் இருக்கேன் அப்படின்றத சொல்லுவாங்க. அதாவது ஒரு விஷயத்திலும் நம்ம இந்த உலகத்துல எந்த ஒரு விஷயத்த பார்த்தாலும் பகவானால் தான் எல்லாமே படைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம முழுமையா நம்பணும். என்னைக்கு நம்ம 8th சாப்டர்ல இது கோலோக சாட்ல பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது கிருஷ்ணா, கிருஷ்ணலோகம், அப்புறம் வைகுண்டம், அதுக்கப்புறம் பிரம்மஜோதி, அதுக்கப்புறம் விரஜா நதியில காரணோதய கஷாய விஷ்ணுவா இருக்காங்க. அதுக்கப்புறம் குட்டியா மெட்டீரியல் வேர்ல்டு நிறைய அந்த மாதிரி மில்லியன்ஸா வருது. மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் வந்து பகவானோட உடம்புல இருந்து ஸ்போர்ட்ஸ் வழியா வருது. அதுல வந்து ஒரு மெட்டீரியல் வேர்ல்டுக்குள்ளாரையும் கர்ப்போதய கஷாய விஷ்ணு வராங்க. அவங்களோட நேவல்ல இருந்து பிரம்மா வராங்க. பிரம்மாவுக்கு வேதத்தை கொடுத்து அவங்களுக்கு படைக்கும் தொழிலை பகவான் கொடுக்குறாங்க. அப்புறம் பிரம்மா வந்து ஒவ்வொருத்தவங்களா எல்லாரையும் படைக்கிறாங்க. 4 குமாரர்ஸை ஃபர்ஸ்ட் படைப்பாங்க, அதுக்கப்புறம் ருத்ரரை படைப்பாங்க, அதுக்கப்புறம் வரிசை அப்படியே எல்லாரையும் அவங்க மனுக்கள் எல்லாம் படைப்பாங்க. மனுக்கள்ல இருந்து தான் நம்ம எல்லாரும் வரோம். இந்த தாத்பரியம் தான் என்னது வேதத்துல எல்லாத்துலயுமே போட்டிருக்கு, பாகவதத்திலயும் இதுதான் போட்டிருக்கு. அப்போ இந்த தாத்பரியத்தை நம்ம முழுமையா ஏத்துக்கிட்டு நம்ம நம்பிக்கையோட நம்ம பகவானை வழிபடணும். அப்போ எல்லாத்துலயும் நிறைஞ்சிருக்கிறது யாரு? பகவான். அதனால எல்லா ஆப்புலன்சஸையும் பகவான் சொல்றாங்க. பாக்குறதெல்லாம் பகவானாவே நம்மளுக்கு தெரியணும்ன்றதுல அதுல ஒரே ஒரு தாத்பரியத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே மத்தது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்க முடியும். என்னன்னா சீடு இருக்கு இல்லைங்களா, விதை. அந்த விதையில கண்டிப்பா உயிர்னு ஒண்ணு இருக்கும். இப்போ ஒரு செடி நட்டு வைக்கணும், ஒரு சீடு வந்து விதையை நம்ம நட்டு வைக்கிறோம் அப்படின்னா அதுல இருந்து கண்டிப்பா என்ன வரும்? ஒரு குட்டிய ஒரு செடி வளரணும் இல்லைங்களா? அந்த உயிர் தான் பகவான். சூப்பர் சோலா எல்லாத்துக்குள்ளயும் ஊடுருவி இருக்காங்க. அதான் ஒரு பார்ட் ஆஃப் ஃபிராக்மெண்டல் பார்ட் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது என்ன? சூப்பர் சோலா எல்லா இதுலயும் எல்லா லிவிங் என்டிட்டிலையும் ஊடுருவி இருக்காங்க. அப்போ அந்த சீடுக்கு எது ரொம்ப முக்கியம்? அந்த உயிர். அப்ப அந்த உயிரா யார் இருக்காங்க? பகவான் இருக்காங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்திலயும் நெருப்புனா வெப்பமா இருக்கிறது, தண்ணீர்னா சுவையா இருக்கிறது, யோகிகள் தவம் செஞ்சாங்கன்னா அந்த தவமா இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாத்துலயும் எது அந்த தாத்பரியமோ அதுவா நம்ம பகவானை நம்ம பார்க்கணும். அதுதான் பகவான் அப்படின்றத நம்ம இந்த ஆப்புலன்சன்ஸ்ல நம்ம பார்த்தோம். இது நிறைய கொடுத்திருந்தாங்க. ஒண்ணுத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், வாழ்நாள்ல அழகா செக் பண்ணி நம்ம அர்த்தத்தை புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னைக்கு சாப்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அத்தியாயம் 11 சுருக்கம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுனா தனது யுனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோருகிறார். எதனால யுனிவர்சல் வடிவத்தை காமிக்கணும்? அதுதான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லைங்களா? நேத்துக்கு என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி நான் எல்லாத்துலயும் ஊடுருவி இருக்கேன், ஒரு பார்ட், என்னோட ஒரு பார்ட் ஆஃப் எனர்ஜியா நான் எல்லாத்துலயும் ஊடுருவி இருக்கேன், அதுல இருந்தா அதை வச்சுதான் நான் இந்த ஜட உலகத்தை இந்த எல்லாத்தையுமே நான் தாங்குறேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? அதை கேட்ட உடனே அர்ஜுனருக்கு என்ன ஆசை வந்துருச்சு? அந்த ஃபார்மை நான் பார்க்கணும் அப்படின்றத விருப்பப்படுறாங்க. அதுக்கப்புறம் பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கின்றார். அப்போ அந்த விஸ்வரூபத்தை பத்தின டிஸ்கிரிப்ஷன்ஸ் பகவான் இங்க கொடுக்குறாங்க. யுனிவர்சல் வடிவத்தில் அர்ஜுனனின் பார்வை. அர்ஜுனர் அதை என்ன மாதிரியா, எப்பயுமே நம்ம இப்ப ஒரு குலோப் ஜாமுன் சாப்பிடுறோம்னா அதை பத்தின ஒரு இது சொல்லுவோம் இல்லைங்களா? இது இப்படி இருந்தது, ஸ்வீட்டா இருந்தது, ரொம்ப டேஸ்டா இருந்தது, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம எப்படி அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோமோ அதை சொல்லுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி அர்ஜுனர் என்ன பண்றாங்க, யுனிவர்சல் வடிவத்தை எப்படி பாக்குறாங்க, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுவாங்க. அர்ஜுனரின் யுனிவர்சல் வடிவத்தின் அனுபவம், கிருஷ்ணரின் பதில் அதுக்கும், அப்புறம் அர்ஜுனரின் ஜபங்கள். விஸ்வரூப தரிசனத்தை பார்த்ததுக்கு அப்புறமும் அர்ஜுனர் என்ன பண்ணுவாங்க, பிரேயர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. முன்னாடி பண்ண பிரேயர் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அக்செப்ட் பண்ணது. இந்த பிரேயர் வந்து பயத்துல பண்ண பிரேயர். எனக்கு வந்து இந்த விஸ்வரூப தரிசனத்தை விட எப்பயும் போல 200 ஃபார்மாவே எனக்கு காட்சி கொடுங்க. ஏன்னா இந்த விஸ்வரூப தரிசனம் வந்து நம்ம வந்து ஒரு பக்தி பண்றதுக்கு உகந்ததா இருக்காது. ஏன்னா பார்க்க பயமா இருக்கும். பயம் வந்ததுன்னா நம்மளுக்கு பக்தி வருமா? இப்ப அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட பாசமா இருக்கிறத விட பயத்துல ஒதுங்கிதான் இருப்பாங்க இல்லைங்களா குழந்தைங்க? அப்ப விஸ்வரூப தரிசனம்ன்றது ஒரு உண்மையான பக்தியை நம்ம வந்து நல்லா வளர்த்துக்கணும் அப்படின்றதுக்கு நம்ம தியானத்துக்கு எடுத்துக்கிறது கிடையாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், எப்பவுமே கிருஷ்ணாவோட திரிபங்கா ஃபார்மை தான் நம்ம எடுத்துப்போம். அப்போ பயத்துல என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அர்ஜுனர் வந்து எனக்கு 200 ஃபார்முக்கே வாங்க அப்படின்னு சொல்றாங்க. கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தியே தேவை அப்படின்றத இங்க முடிக்கிறாங்க. கிருஷ்ணரை நம்ம எந்த ஃபார்ம்ல பார்க்கணும்னாலும் 200 இருந்தாலும் சரி, 400 நாராயண ரூபமா இருந்தாலும் சரி, அதே வந்து விஸ்வரூபமா இருந்தாலும் சரி, எந்த ரூபத்துல நம்ம கிருஷ்ணாவை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் அதுக்கு நம்மளுக்கு ஒரே சாதனம் அனன்ய பக்தி மட்டும்தான். அப்போ பக்தி தான் தேவைன்ட்டாங்க இல்லைங்களா? அடுத்த சாப்டர் ஃபுல்லா டிவோஷனல் சர்வீஸ் பத்தி தான் இருக்கும். 12th சாப்டர் ஃபுல்லா டிவோஷனல் சர்வீஸ் நம்ம எப்படி பண்றது அப்படின்றத ரொம்பவே விரிவா நம்ம நாளைக்கு 12th சாப்டர் நம்ம பார்ப்போம்.
சரிங்களா? இதுதான் இன்னைக்கு நம்ம கவர் பண்ண போறது இந்த அத்தியாயத்துல. இப்ப நம்ம 11.1 இதோட ஸ்லோகத்தை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்லோகம் நம்பர் 1. மாதாஜி. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. ओम श्री परमात्मने नमः. अत एकादशोऽध्यायः. अर्जुन उवाच मदनुग्रहाय परमं गुह्यमध्यात्मसङ्गितं यत्तयोक्तं वचस्तेन मोहोऽयं विगतो मम. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்பொழுது எனது மயக்கம் தெளிந்து விட்டது அப்படின்றத அர்ஜுனன் இங்க சொல்றாங்க. என்ன கேட்டாங்க? பரம ரகசியம். ஏன்னா நம்ம பார்த்தது 9th சாப்டரோட பேர் என்ன? மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ் அப்படின்றது பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது என்னது? பகவத்கீதை தான் இருக்கலே மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ். அதுலயும் வந்து என்னது? பக்தி யோகம் 9th சாப்டர் தான் மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ். அப்புறம் அதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்? மகாத்மாவோட நேச்சர் என்ன, பகவானை வந்து நம்ம எப்படி வந்துட்டு அதான் சொன்னோம் இல்லையா? பகவான் அதுல என்ன சொல்லிருக்காங்க? ஹவு ஃபிக்ஸ் யுவர் மைண்ட் ஆன் மீ அப்படின்றத நம்மளுக்கு எடுத்து சொல்லிருக்காங்க. அப்ப நம்ம மனதை பகவான் மேல நிலை நிறுத்தணும். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ். அப்ப இந்த பரம ரகசியங்கள்லாம் 9th சாப்டர்ல நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் 10th சாப்டர்லயும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். ஹி இஸ் த சோர்சஸ் ஆஃப் எவ்ரிதிங் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். அப்ப 9th and 10th என்னது? பக்திக்கு மிகவும் உகந்த சாப்டர். அப்போ அதுல நிறைய விஷயங்களை பக்தி ரிலேட்டடா நம்ம தெரிஞ்சுக்கலாம், பகவான் ரிலேட்டடாவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது அத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்பொழுது எனது மயக்கம் தெளிந்து விட்டது. மயக்கம்னா இல்யூஷன், அதாவது தெளிவில்லாம இருக்கிறதுக்கு பேரு இல்யூஷன். என்ன தெளிஞ்சது அர்ஜுனருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரு சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட்ன்றது அர்ஜுனருக்கு தெரிஞ்சது. சரிங்களா? அதுக்கப்புறம் எப்படி இருக்காங்க அவங்க? எல்லா உயிரினத்துக்குள்ளரையும் சூப்பர் சொல்லா இருக்காங்க. ஆக்சுவலா அர்ஜுனர் வந்து செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன். அவங்களுக்கு வந்து என்னது இந்த இதெல்லாம் ஏற்கனவே தெரியும். ஏன்னா அவங்க கிருஷ்ணாவோட கிரேட் டிவோட்டி. இது சாக்கிய ரிலேஷன்ஷிப் இல்லைங்களா? ஃப்ரெண்ட்ஷிப்பான உறவு முறை அவங்களுக்கு பந்தம் கிருஷ்ணரோட உண்டு. ஆனா ஒரு மாயை அவங்களுக்கு கொடுத்து பகவான் பகவத்கீதையை நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணும். ஏன்னா கலிகாலத்துல மக்களுக்கு எது நல்லது கெட்டதுன்னு தெரியாது, அவங்களுக்கு வழிகாட்டுதலுக்கா இருக்கணும் அப்படின்றதுக்காக அர்ஜுனருக்கு மாயத்திரையை கொடுத்து பகவத்கீதையை நம்மளுக்கு கொடுத்தாங்க இல்லைங்களா? அதனால அர்ஜுனர் இங்க என்ன சொல்றாங்க? ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளேன். தங்களது இத்தக அறிவுரைகளை கேட்டதால் இப்பொழுது எனது மயக்கம் தெளிந்து விட்டது. என்ன மயக்கத்துல இருந்தாங்க? இல்யூஷன். அதாவது அதாவது போர் பண்ணணுமா பண்ணக்கூடாதா, எல்லாரும் இறக்குறாங்களே அப்படிலாம் ஒரு மயக்கத்துல இருந்தாங்க இல்லைங்களா? அந்த இல்யூஷன் எல்லாம் இப்ப தெளிவாயிடுச்சு அப்படின்றத சொல்றாங்க. அப்போ என்ன புரிஞ்சுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரு சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இருந்து தெரியுது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏன்னா அதுல தானே பிரேயர் சொன்னாங்க. 10th சாப்டர்ல என்ன பண்ணாங்க? 10.12ல பரபிரம்ம பரந்தாம அப்படின்னு ஸ்லோகம் சொன்னாங்க இல்லைங்களா? பிரேயர்ஸ். அதுல சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அக்செப்ட் பண்ணிருக்காங்க. சோ அது ஒண்ணு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் எல்லாத்துலயும் ப்ரிவைட் ஆயிருக்காங்க. யாரு? பகவான் சூப்பர் சொல்லா எல்லா இடத்துலயும் ஊடுருவி இருக்காங்க. அதன் மூலியமா இந்த உலகத்தை தாங்குறாங்க அப்படின்ற விஷயமும் அவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்றது. அதுதான் அந்த மயக்கம் அவங்களை விட்டு போனதுக்கான விஷயம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 11.2 and 11.3. ஹரே கிருஷ்ணா. भवाप्ययौ हि भूतानां श्रुतौ विस्तरशो मया त्वत्तः कमलपत्राक्ष माहात्म्यमपि चाव्ययम् एवमेतद्यथार्थत्वम् आत्मानं परमेश्वर द्रष्टुमिच्छामि ते रूपम् ऐश्वरं पुरुषोत्तम. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர் வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன் அப்படின்றத அர்ஜுனர் இங்க சொல்றாங்க. ஒவ்வொரு உயிர் வாழியின் தோற்றம் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான். அப்புறம் என்ன அர்த்தம்? அது அனிகிலேஷன், டிஸ்ட்ராக்ஷன் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதாவது கிரியேஷன். இத பத்திலாம் பகவான் கிட்ட இருந்து என்ன கேட்டிருக்காங்க? நிறைய கேட்டாங்க இல்லைங்களா? இந்த பாஸ்ட் இந்த 7th சாப்டர்ல இருந்து நம்ம அதெல்லாம் நிறைய பேசிட்டே இருக்கோம். அப்போ எல்லாத்துக்கும் தோற்றம் மறைவு இதெல்லாம் வந்து
யாரு பகவான் தான், பகவான் கிட்ட தான் எல்லாமே உருவாகுது, எல்லாமே பகவான் கிட்ட தான் ஐக்கியமாகுது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். பகவானை பத்தின விஷயங்கள் எல்லாம் இப்போ அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்றத சொல்றாங்க. உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்துக்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்துள்ளீர் என்பதை நான் காண விரும்புகிறேன். உமது இந்த ஐஸ்வர்ய ரூபத்தை காண நான் ஆவலுடன் உள்ளேன் அப்படின்றது இங்க சொல்றாங்க. அர்ஜுனர் இப்பதான் கேக்குறாங்க, ரெக்வெஸ்ட் பண்றாங்க பகவான் கிட்ட, இந்த ஐஸ்வர்ய ரூபத்தை நான் பார்க்கணும், எல்லாத்தையும் நீங்க தாங்கி இருக்கேன்னு சொன்னீங்க, சோர்சஸ் ஆஃப் எவ்ரிதிங் சொன்னீங்க இல்லைங்களா, அந்த உருவத்தை நான் பார்க்கணும் அப்படின்றத சொல்றாங்க. அதையும் அவங்க எப்படி சொல்றாங்க, ஹம்புலா சொல்றாங்க, சப்மிசிவ். அது ரொம்பவே முக்கியம் இல்லைங்களா. உங்களுக்கு விருப்பம்னா காமிங்க அப்படின்ற மாதிரிதான் இதுல கேட்டிருப்பாங்க. உன்னத உருவே, நான் தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்துள்ளீர் என்பதை காண நான் விரும்புகின்றேன். உம்மது இந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். சரி, எதுக்காக அர்ஜுனர் வந்து ஐஸ்வர்ய ரூபத்தை பார்க்க விரும்புறாங்க? தான் வந்து கிருஷ்ணருக்கு ரொம்பவே க்ளோஸ், அதனால ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இல்லைங்களா. அப்ப எனக்கு அது வந்து கேட்கறதுக்கு எனக்கு வந்து அதிகாரம் இருக்கு, அந்த மாதிரி ஒரு எண்ணத்துலயா, இல்ல வந்துட்டு அவங்களோட சுயநலத்துக்காக நான் பார்க்கணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு, அந்த மாதிரி விஷயத்துலயா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. முழுக்க முழுக்க 3 விஷயத்துக்காக பகவானோட ஐஸ்வர்ய ரூபத்தை அர்ஜுனர் பார்க்க விரும்புறாங்க. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு, பகவானோட டிவினிட்டி, தெய்வீக தன்மை எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்ற ஒரு காரணம். பகவானோட இந்த ஐஸ்வர்ய ரூபம் இப்ப அர்ஜுனர் கேட்டதுனால தான் கிருஷ்ணா காமிக்கிறாங்க, அப்பதான் நம்மளுக்கு தெரியுது. அதனால உலகத்துக்கு தெரியணும், பகவானோட இந்த தெய்வீக உருவம் உலகத்துக்கும் தெரியணும் எல்லாருக்கும் அப்படின்றதுக்காக அர்ஜுனர் கேக்குறாங்க. அது ஒரு காரணம். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த உருவத்தை பார்க்கும்போது, இப்ப யாராவது வந்து எல்லாம் தானா உருவாச்சு, சாமி எல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி உள்ளவங்களை கன்வின்ஸ் பண்றதுக்காக இப்ப கிருஷ்ணரா வந்து எல்லாரும் எப்படி எடுத்துக்கிறாங்க, அவங்களும் நம்மள மாதிரி ஒரு ஹியூமன் அப்படின்ற மாதிரிதான் அர்த்தம் எடுத்துக்கிறாங்க. அதே இந்த ஒரு ரூபத்துல பார்க்கும்போது கண்டிப்பா எல்லாருக்கும் கடவுள் மேல நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கூட என்ன வரும், ஓ அப்ப சுப்ரீம் பவர்னு ஒண்ணு இருக்கு அப்படின்றது. அதாவது பக்தியே இல்லாதவங்களுக்கு கடவுள்னு ஒருத்தவங்க இருக்காங்கன்றது நார்மலா 200 ஃபார்ம்ல எத்தனை தடவை கிருஷ்ணர் வந்தாலும் என்ன சொல்லுவாங்க, துரியோதனன் திருதராஷ்டிரம் மாதிரி அவங்களும் ஏதோ நம்மள மாதிரி இருக்காங்க, ஆனா அவங்க என்னது, அவங்க கிட்ட கொஞ்சம் பவர் அதிகமா இருக்கு, இந்த மாதிரி தாத்பரியத்திலே தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி உள்ளவங்க மத்தியில இந்த மாதிரி ஒரு விஸ்வரூபமா எடுக்கும்போது என்ன ஆகும் அவங்களுக்கு, சரி ஒரு சக்தி இருக்கு, பகவான் இருக்காங்க அப்படின்றத அவங்க உணர்வாங்க இல்லைங்களா. அதுக்காக அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக இந்த ஒரு உருவத்தை காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து அர்ஜுனரோட ரெஸ்பான்சிபிலிட்டியும் கூட. ஏன்னா பகவத்கீதை இப்ப நம்ம யார் மூலியமா நம்ம பார்த்துட்டு வரோம், பரம்பரையோட ஸ்டார்டிங் அர்ஜுனரா இருக்காங்க இல்லைங்களா. முன்னாடி விவஸ்வானுக்கு சொன்னாங்க, அது வந்து அப்படியே காலப்போக்கில் இஷ்வாகுக்கு சொல்லி அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமா நின்னு போச்சு. மனுவுக்கு சொல்லி மனுல இருந்து இஷ்வாவுக்கு வந்து நின்னு போச்சு. இப்ப மறுபடியும் யார் மூலியமா பகவத்கீதை இந்த உலகத்துக்கு கொடுத்திருக்காங்க, பகவான் அர்ஜுனர். அப்ப அர்ஜுனர் தான் என்னது, இந்த பரம்பரையோட ஆரம்பமா இப்ப இருக்காங்க. அப்போ அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியும் கூட இதை உலகத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்றது. இப்ப இந்த மூணு காரணம், அதாவது தன்னோட ஆசைக்காக அர்ஜுனர் இதை கேட்கல, பகவானோட டிவினிட்டி எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காகவும், அதுக்கப்புறம் இந்த பகவான் மேல நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு பகவான் மேல நம்பிக்கை வரணும் அப்படின்றதுக்காகவும் விஸ்வரூப தரிசனத்தை காட்ட சொல்றாங்க. சரிங்களா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 11.4 and 11.5. ஹரே கிருஷ்ணா. மன்யசே யதி தச்சக்யம் மயா द्रष्टुमिति பிரபோ யோகேஸ்வர ததோ மே த்வம் தர்ஷயாத்மானம் அவ்யயம். பைஞ்சு படிக்கிட்டா? படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவானுவாச்ச பஷ்ய மே பார்த்த ரூபாணி சதசோத சஹஸ்ரஷः நானாவிதானி திவ்யானி நானாவர்ணாக்ருதீனி ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியருளவும் அப்படின்றத இங்க கேக்குறாங்க. சரிங்களா. இதுதான் என்னது, ரொம்பவே ஹம்பிளான ஒரு விஷயம். உமது விஸ்வரூப தரிசனத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால்,
பகவான் கிட்ட அர்ஜுனர் எப்படி கேக்குறாங்க, எனக்கு உங்களோட விஸ்வரூப தரிசனம் வேணும் காமிங்க அப்படின்லாம் கேட்கல. எப்படி கேக்குறாங்க, என்னால முடியும்னு நினைச்சீங்கன்னா அந்த ஹம்பிள்னஸ் ரொம்பவே அவசியம் எல்லார்கிட்டயும். அப்பதான் நம்மளால ஸ்பிரிச்சுவல்ல ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இருக்க வேண்டியது ஹம்பிள்னஸ் தான் இந்த இதுல. ஏன்னா இது 4th சாப்டர்ல கூட குருவை சரணம் அடைஞ்சிட்டு எப்படி அவங்க கிட்ட நம்ம நாலேஜை எடுத்துக்கணும்னு பகவான் சொல்லியிருந்தாங்க. தத்விதி பிரதி பாணி அப்படின்ற ஒரு ஸ்லோகம் வரும் இல்லைங்களா, அதுல சொல்லியிருப்பாங்க எப்படின்னா, சப்மிசிவா இருந்து குருவுக்கு சேவை பண்ணி அதன் மூலியமா நாலேஜ் நம்ம கெயின் பண்ணிக்கணும் அப்படின்றத அங்க சொல்லியிருப்பாங்க. அப்ப சப்மிசிவா குருவுக்கு சேவை பண்றது, அப்போ அந்த அந்த குவாலிட்டி அது ஒண்ணு வந்துச்சுனாலே மத்ததெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். சப்மிசிவ் எப்போ வரும் அப்படின்னா, நம்ம கிட்ட இந்த ஃபால்ஸ் ஈகோ இல்லாதப்ப நம்மளுக்கு சப்மிசிவ் நேச்சர் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப சப்மிசிவ் நேச்சர் வரணும், ஃபால்ஸ் ஈகோ இருக்கக்கூடாது அப்படின்னா யார்ட்டையும் நம்ம ஃபால்ட் ஃபைண்டிங் பார்க்க கூடாது. ஃபால்ட் ஃபைண்டிங் பார்க்காம இருந்தாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும், நம்மளுக்கு இந்த சப்மிசிவ் நேச்சர் வந்துடும். அப்போ இந்த இடத்துல அதுதான் நம்ம ரொம்ப முக்கியமா அர்ஜுனன் கிட்ட இருந்து கத்துக்கிறது என்னன்னா, உமது விஸ்வரூப தரிசனத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, யோகேஸ்வரன். இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, எல்லா யோக சக்திகளின் இறைவனே யோகேஸ்வரன் அப்படின்னு பகவான சொல்றாங்க. அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளவும் அப்படின்றத அர்ஜுனர் ரெக்வஸ்ட் பண்ணி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் பகவான் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். இதுக்கப்புறம் வர ஸ்லோகங்கள் எல்லாம் விஸ்வரூப தரிசனத்தை பத்தி அர்ஜுனருக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க பகவான். சரிங்களா? முழுமுதற் கடவுள் கூறினார், பிருத்தாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடனும் தோற்றத்துடனும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை எனது வைபவத்தை இப்போது காண்பாயாக பகவான் சொல்றாங்க. சரிங்களா? என்ன சொல்றாங்கன்னா, என் லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்யமான ரூபத்தினை எனது வைபவத்தினை, ரூபம் அவனோட ரூபம், அதுக்கப்புறம் வைபவம் ஆப்பலன்சஸ் இப்பொழுது காண்பாயாக அப்படின்றத ஃபர்ஸ்ட் டிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க விஸ்வரூப தரிசனத்தை அர்ஜுனருக்கு காமிப்பாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 10.10 to 10.11. 10.10. ஹரே கிருஷ்ணா. அநேக வக்ர நயனம் அநேகாத்புத தர்சனம் அநேக திவ்யாபரணம் திவ்யானேகோத்யதாயுதம் திவ்யமால்யாம்பரதரம் திவ்யகந்தானுலேபனம் சர்வாச்சரியமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோமுகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனர் கண்டார். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்தது. அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக, பிரகாசமாக, எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். சரிங்களா? அர்ஜுனர் விஸ்வரூபத்தை எப்படி பாக்குறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். பற்பல தெய்வீகமான ஆபரணங்கள், அப்புறம் பல ரூபங்கள், அதாவது என்னன்னா விஸ்வரூபத்துல என்னெல்லாம் அடங்கியிருக்கும், இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல என்னெல்லாம் இருக்கோ அது அத்தனையும் இருக்கும். மலை, மகுடு, அந்த மாதிரி நான் லிவிங் திங்ஸ் எல்லாமே. சரிங்களா? அச்சித்துன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் லிவிங் திங்ஸ்ல மிருகங்கள், மரங்கள், பறவைகள், அதுக்கப்புறம் மனிதர்கள், அப்புறம் இன்னும் என்னது ரெப்டைல்ஸ், அப்புறம் தேவர்கள் எல்லாருமே விஸ்வரூப தரிசனத்துக்குள்ளார அடங்கி இருப்பாங்க. அப்ப இது எல்லாமே பகவானோட ஒரு ரூபத்துல நம்மளால பார்க்க முடியும். அப்ப இந்த ஒரு ரூபத்துல எல்லாருமே இருக்கும் அப்படின்னா பகவான் தான் என்னது, சோர்ஸ் ஆஃப் எவ்ரிதிங், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட் அப்படின்றத கண்டிப்பா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதுதான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. இந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டார். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக, பிரகாசமாக, எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 10.12 to 10.30. சாரி, 11.12 to 11.30. ஹரே கிருஷ்ணா. திவி சூரிய சஹஸ்ரஸ்ய
उभेत्युगपदुत्थिता यदि वा सदृशी सा स्यात् वासस्तस्य महात्मनः तत्रैकसुत्तं जगत्कृत्स्नं प्रविभक्तमनेकदा अपश्य देवदेवस्य शरीरे पाण्डवस्तदा. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியர்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரமபுருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். நம்மளுக்கு இப்ப ஒளி அப்படின்னாலே எது நம்மளுக்கு ரொம்ப பிரகாசமா தெரியும்? சூரியன் தான் இல்லையா? சூரியன் முன்னாடி நம்ம விளக்கேத்தி வச்சாலும் சரி, லைட் போட்டாலும் சரி, அது கம்மியா தான் இருக்கும். பிரகாசமான ஒளி நம்மளுக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன். அப்ப அந்த சூரியனோட கம்பேர் பண்ணி தான் நம்மளோட மத்த விஷயங்களும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இருக்கிறதுலே நம்மளுக்கு ரொம்ப பிரகாசமா இருக்கிறது இந்த உலகத்துல சூரியன். அப்ப அதோட கணக்கு பண்ணும்போது, கம்பேர் பண்ணும்போது ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியர்கள், ஒரு சூரியன் இல்ல, பல்லாயிரக்கணக்கான சூரியர்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரம புருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. எல்லாத்தையும், அதாவது அகிலத்துல என்னெல்லாம் பரவி இருக்கோ, என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கோ எல்லாம் ஒரு சேர்ந்து, இப்ப நம்மளுக்கு வந்து சுப்ரீம் நாலேஜ் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து எங்க இருக்கு? பகவத்கீதையில இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து கண்டென்ஸ்டா அப்படியே யார்கிட்ட பார்க்க முடியுது அர்ஜுனரால பகவானோட விஸ்வரூபத்துல பார்க்க முடியுது. இந்த மெட்டீரியல் நேச்சர் எல்லாத்தையும் விஸ்வரூபத்துல அர்ஜுனரால பார்க்க முடியுது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 11.14. 11.14. हरे कृष्णा. ततस विस्मयाविष्टो हृष्टरो मादनञ्जयः प्रणम्य शिरसा देवं कृताञ्जलिर्भाषत. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்குச்சரிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினார். விஸ்வரூபத்தை பார்த்த உடனே அர்ஜுனருக்கு என்ன ஆயிடுச்சு? மறுபடியும் பயம் இப்ப வந்துருச்சு. முன்னாடி வந்துட்டு அப்போ என்ன பக்தியில வந்துட்டு ஒண்ணு மாதுரிய பக்தி, இன்னொன்னு ஐஸ்வர்ய பக்தி அப்படின்னு ரெண்டு இருக்கு. மாதுரிய பக்தினா பகவானோட அன்கண்டிஷனல் லவ், கோபா கோபிஸ் எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பிரேம பக்தி, மாதுரிய பக்தி ரொம்ப வந்துட்டு பகவானோட ஈஸியா மூவ் ஆவாங்க அவங்கலாம். இப்ப கோபா கோபிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களோட சேர்ந்து விளையாடுவாங்க, அந்த மாதிரி. அதுதான் வந்து மாதுரிய பக்தின்னுவோம். ஐஸ்வர்ய பக்தின்றது மரியாதை நிமித்தமா வர பக்தி. அது வந்து எப்படி இருக்குன்னா, இப்ப நாராயணர்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த 400 ஃபார்ம்ல பார்க்கும்போது ஒரு மரியாதை கலந்த ஒரு பக்தி வரும் இல்லைங்களா? அது வந்து ஐஸ்வர்ய பக்தி. அப்ப இங்க வந்து அர்ஜுனருக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க? பரபிரம்ம பரதாமன் சொல்லிட்டு பகவானோட ஒரு என்னது ஃப்ரெண்ட்லி மூமெண்ட்ல இருந்தாங்க இல்லைங்களா? இப்ப இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்ததும் அந்த மாதுரிய பக்தி என்னவா மாறிடுச்சு? அவங்களுக்கு ஐஸ்வர்ய பக்தியா மாறிடுது. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனர் தன்னோட ஃப்ரெண்டு, இப்ப நம்ம கூட ஒருத்தவங்க பழகிட்டு இருக்காங்க, அவங்க வந்து திடீர்னு அவங்க வந்து ஒரு நாள் சொல்றாங்க, இவங்க தான் இந்த கண்ட்ரியோட பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம கூட அவங்க சாதாரணமா பழகிட்டு இருக்காங்க. அதே நம்மளுக்கு அது தெரிய வரும்போது நம்ம அதுக்கப்புறம் அவங்க கிட்ட அந்த ஃப்ரெண்ட்லி மூமெண்ட் எப்படி இருக்கும்? மரியாதை நிமித்தமா ஆயிடும் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்த உடனே அர்ஜுனருக்கு எப்படி வந்துடுது? அந்த மாதுரிய பக்தியில இருந்து ஐஸ்வர்ய பக்திக்கு வந்துடுறாங்க. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செய்ய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினார் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 11.15 to 11.16. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண. अर्जुन उवाच पश्यामि देवांस्तव देवदेहे सर्वांस्तथा भूतविशेषसङ्गान् ब्रह्माणमीशं कमलासनस्थं ऋषीं च सर्वानुरङ्गाश्च दिव्यान् अनेकबाहूदरवक्त्रनेत्रं पश्यामि त्वां सर्वतोऽनन्तरूपम् नान्तं न मध्यं न पुनस्तवादिं पश्यामि विश्वेश्वर विश्वरूप. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினார், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். எல்லாருமே, யார் யார் தேவர்கள், இதர உயிரினங்களும் எல்லாருமே சேர்ந்து, சரிங்களா? இந்த மெட்டீரியல் வேல்ல யார் யாரெல்லாம் இருக்கோமோ அவங்க எல்லாரும்
இன்க்ளூடிங் நான் லிவிங் திங்ஸும். அப்புறம் தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கின்றேன். விவரிக்கிறாங்க இங்க அர்ஜுனர் வந்து பகவானோட விஸ்வரூபத்துல என்னென்னலாம் அவங்க பாக்குறாங்க அப்படின்றத நமக்கும் சொல்றாங்க. சரிங்களா? அப்ப எல்லாருமே தேவர்கள், அப்புறம் வந்து இதர உயிரினங்கள், சிவபெருமான், பிரம்மா, எல்லாருமே ரிஷிகள், அப்புறம் திவ்யமான நாகங்கள் எல்லாமே என்னது பகவானோட உடம்புல அவங்களால ஃபார்ம்ல பார்க்க முடியுது அப்படின்றத சொல்றாங்க. உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும், வயிறுகளும், வாய்களும், கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கின்றேன். உம்மில் நான் ஆதியோ, நடுவையோ, முடிவையோ காணவில்லை அப்படின்றது இங்க அர்ஜுனர் சொல்றாங்க. அப்பனா என்னது? பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதாவது என்னது? பகவான் வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவங்க. ஆதி, அதாவது நடு, முடிவு இதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் எண்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே அப்படியே அந்த யூனிவர்சல் ஃபார்ம் எப்படி இருக்கு? ரொம்ப பெருசா ஜெய்ஜாண்டிக்கா இருக்கு. அப்போ அர்ஜுனோட ரிலேஷன் எப்படி இருக்கு? உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும், வயிறுகளும், வாய்களும், கண்களும் எல்லையற்று எங்கும் பரவியிருப்பதை காண்கின்றேன். உம்மில் நான் ஆதியோ, நடுவையோ, முடிவையோ காணவில்லை அப்படின்றதுங்க பகவான் அர்ஜுனர் வந்து விளக்கமா சொல்றாங்க. அப்ப பற்பல கைகள் அதெல்லாம் என்னது? எல்லா தேவர்களோடதும் கலந்து எல்லாத்தையும் வச்சு அவங்க வந்து என்ன பண்றாங்க? அந்த ஃபார்ம காமிக்கிறாங்க அப்படின்றது தாத்பரியம். சரிங்களா? இதுல இப்ப என்ன நம்மளுக்கு ஒரு விஷயம், இன்னொரு விஷயம்னா இதுல ஒரே ஒரு மெட்டீரியல் யூனிவர்ஸ் மட்டும் கிடையாது. இதே மாதிரி மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் இருக்கு. அப்ப பகவானோட அவ்வளவு விஷயத்தையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுமா? நம்மளால வந்து அதை வந்து நம்மள வந்து பார்க்கவும் முடியுமா? கண்டிப்பா அது வந்து என்னது? அதனாலதான் பகவானை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிறது, அவங்களை பார்க்கறதுலாம் வந்து ரொம்ப இன்கன்சீவபிள். நம்மளால அதை வந்து ஏத்துக்கிற அளவுக்கு நம்மளுக்கு அந்த பக்குவம் வந்து இன்னும் கிடையாது அப்படின்றத நம்ம அடிக்கடி பகவான் சொல்றதை நம்ம பாக்குறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்லோகம் நம்பர் 17, 18, 20, 21 வரை. ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா. கிரீட்டினம் கதினம் சக்ரிணம் ச தேஜோராசிம் சர்வதோ தீப்திமந்தம் பஷ்யாமி த்வாம் துர்நிரீக்ஷ்யம் சமந்தாத் தீப்தானலாகத்யுதிம் அப்ரமேயம் த்வமக்ஷரம் பரமம் வேதிதவ்யம் த்வமஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம் த்வமவ்யயः சாஸ்வத தர்மகோப்தா சனாதனஸ்த்வம் புருஷோ மதோ மே அநாதி மத்யாந்தமனந்த வீர்யம் அனந்த பாஹும் சசி சூரிய நேத்ரம் பஷ்யாமி த்வாம் தீப்த உதாசவக்ரம் ஸ்வதேஜசா விஸ்வமிதம் தபந்தம் யாவா பிருத்திவ்யோரிதமந்தரம் ஹி व्याप्तं त्वयैकेन दिशश्च सर्वाः दृष्ट्वाद्भुतं रूपमुग्रं तवेदं लोकत्रयं प्रव्यतितं महात्मन् अमीहि त्वां सुरसङ्गा विशन्ति केचिद्भीता प्राज्जलयो गृह्णन्ति स्वस्तीत्युक्त्वा महर्षि सिद्धसङ्गाः स्तुवन्ति त्वां स्तुतिभिः पुष्कलाभिः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. நம்மளால ஒரு சூரியனை பார்த்தாலே உத்து பார்த்தாலே நம்மளுக்கு என்ன ஆகும்? கண்ணு கூசும் இல்லைங்களா? அப்புறம் நம்ம வேற ஏதாவது பார்த்தோம்னா அது கொஞ்சம் இருட்டா தெரியும் இல்லைங்களா? கொஞ்சம் ஒரு 1 or 2 செகண்ட்ஸ்க்கு. அப்போ பல கோடி சூரியன் அந்த அளவுக்கு கம்பேர் பண்ணி நம்ம ஏற்கனவே முன்னாடி உள்ள ஸ்லோகத்துல பார்த்தோம். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு? பிரகாசமா விளங்குது. அதை பார்க்கும்போது அவ்வளோ ஈஸியா இருக்காது இல்லைங்களா? எல்லா திசையிலும் பிரகாசமா விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகிறது. எப்படி காட்சி தராங்க? கதைகள், மகுடங்கள், சக்கரங்கள், அதான் 400 ஃபார்ம் இருக்கும் போல அதுல. சரிங்களா? அந்த மாதிரி எல்லாமே தெரியுது அப்படின்றத இங்க அர்ஜுனர் சொல்றாங்க. அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே.
அப்போ யார பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம முக்கியமா என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பகவான் யாரு, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் யாரு அப்படின்றதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்மளால பக்தியே பண்ண முடியும் இல்லைங்களா? அப்போ இப்ப நம்ம ஏதோ ஒரு இது கம்பெனிக்கு போறோம், நம்மளுக்கு யாரு வந்து அதுல வந்து நம்மளுக்கு வேலை செஞ்சு கொடுப்பாங்களோ அவங்களதான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போம் இல்லைங்களா? அதை விட்டு மத்தவங்க எல்லாரையும் போய் பார்த்துட்டு இருப்போமா? இருக்க மாட்டோம் இல்லைங்களா? அப்போ அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே, எல்லா அகிலங்களிலும் இறுதி ஆதாரம் நீரே, நீர் அழிவற்றவர். பிரேயர் சொல்றாங்க அர்ஜுனர், சரிங்களா? நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர். எந்த இடத்துல எல்லாம் அதர்மம் தலை தூக்குதோ அப்பெல்லாம் பகவான் என்ன பண்றாங்க, அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றது நம்ம 4th சாப்டர்லயே பார்த்தோம். எப்பப்பெல்லாம் பகவான் வந்து அவதாரம் எடுப்பாங்கன்னா, சாதுக்களை காப்பாத்துறதுக்காகவும், டீமன்ஸ் அழிக்கிறதுக்காகவும், தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்காகவும் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமர் ஆகிய முழுமுதற் கடவுள், இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்றத விஸ்வரூப தரிசனத்தை பார்த்துட்டு அர்ஜுனன் வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம். அப்ப அந்த இடத்துல என்னென்னலாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா 3 உலகம், பூபுவர் ஸ்வர், அதாவது பூலோகம், பூலோகம், ஸ்வர்கலோகம். அது வரைக்கும் என்னது பகவானோட விஸ்வரூபம் அதெல்லாம் அளந்திருக்குது. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கு. தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். எல்லா திசையிலும் மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு மூவுலகும் குழம்பியுள்ளது. அப்ப அர்ஜுனர் கூட யாரெல்லாம் பாக்குறாங்க, தேவர்களும், அதாவது இந்த 3 உலகத்திலயும் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாமும் பாக்குறாங்க. தேவர்கள் யார் யாருக்கெல்லாம் அந்த அனுகிரகம் இருக்கோ, இந்த திவ்ய சக்ஷு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதாவது திவ்ய நேத்திரம், அது யாருக்கெல்லாம் இருந்ததோ அவங்க எல்லாரும் பாக்குறாங்க. தேவர்கள் எல்லாரும் பாக்குறாங்க. இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு மூவுலகமும் குழம்பியுள்ளது. டக்குன்னு எல்லாருக்கும் விஸ்வரூபத்தை பார்த்தது என்ன ஆயிடுது, குழப்பம் ஆயிடுறாங்க. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணமடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். தேவர்கள்லாம் பார்த்த உடனே டக்குன்னு அப்படி ஒரு விஸ்வரூபத்தை பார்த்தோன்னே என்ன ஆயிட்டாங்க, அவங்களாம் குழப்பம் அடைஞ்சு பகவான் கிட்ட சரணம் அடைஞ்சிடுறாங்க, உம்மில் புகுந்து கொண்டனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கைகூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். யாரு, ஸ்வர்கலோகம் அங்குள்ளவங்களும் பாக்குறாங்க அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? மூவுலகம் தெரியுது, விஸ்வரூபம் எங்கும் பரவி இருக்கு அப்படின்றத அர்ஜுனர் சொல்றாங்க. அப்ப தேவர்களும் பாக்குறாங்க. அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, உடனே சரணம் அடைஞ்சு பகவானுக்கு என்ன செய்யறாங்க, பிரார்த்தனை செய்கிறார்கள். மகரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். அப்ப ரிஷிகள் ஏன்னா வந்துட்டு அதுக்கு மேலேயே என்னெல்லாம் இருக்கு, நிறைய லோகங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? மகர லோகம், தபலோகம், ஜனலோகம் அப்படிலாம் பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப ரிஷிகள்லாம், அங்க இருக்கிற ரிஷிகள்லாம் என்ன பண்றாங்க, அமைதி அப்படின்னு சொல்லி கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். அப்ப தேவர்கள் சரணமடைறாங்க, ரிஷிகள்லாம் பிரார்த்தனை செய்யறாங்க, சரிங்களா? இதெல்லாம் விஸ்வரூபம் நடக்கும்போது நடக்குது அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 11.23 and 11.24. ஹரே கிருஷ்ணா. रूपमहत्ते बहुवक्रनेत्रम् महाबाहो बहुपादम् बहूदरम् बहुदंष्ट्राकरालम् दृष्ट्वा लोका प्रव्यथितास्तथाहम् नभस्पृशम् दीप्तमनेकवर्णम् यात्ताननम् दीप्तविशालनेत्रम् दृष्ट्वा हि त्वाम् प्रव्यथितान्तरात्मा கிருத்திம் ந விந்தாமி சமம் ச விஷ்ணு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். அர்ஜுனன் என்ன சொல்றாங்க, தேவர்கள்லாம் எப்படி டக்குனு விஸ்வரூபத்தை பார்த்தோன்னே இல்யூஷன்ல இருக்காங்களோ அதே மாதிரி நானும் இல்யூஷன்ல இருக்கேன் அப்படின்றத இங்க அர்ஜுனர் சொல்றாங்க. எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திவ்ய திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்க கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் பொழுது எனது மனம் பயத்தினால் குழம்புகிறது. எனது மனத்தின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது அப்படின்றத இங்க அர்ஜுனர் சொல்றாங்க. சரிங்களா? என்ன சொல்லிட்டாங்க, அவங்க மனது வந்து என்னது, சமநிலையில இல்ல, ஸ்டேபிளா இல்ல அப்படின்றத சொல்லிட்டாங்க. அதனால இந்த விஸ்வரூபத்தை பார்த்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு, அர்ஜுனருக்கு அவங்க மனம் வந்து சமநிலையில இல்லாம
இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? அப்போ எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் பொழுது எனது மனம் பயத்தினால் குழம்புகிறது. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு இது வரைக்கும் பார்ப்போம். நாளைக்கும் விஸ்வரூப தரிசனம் தான் பார்க்க போறோம். மிச்சம் என்ன இருக்கு அப்படின்றத அர்ஜுனோட ரியலைசேஷன், அதுக்கப்புறம் பகவான் என்ன பண்றாங்க அப்படின்றத பார்த்துட்டு நம்ம டிவோஷனல் சாப்டருக்கு நம்ம போகலாம். சரிங்களா? டிவோஷனல் சர்வீஸ் 12th சாப்டர். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இதோட நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பஞ்சாகல்பதரூபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதித்தானம் பாவனேபு வைஷ்ணவபு நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவேந்திர கி ஜெய், ஷீலா பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ so much லலிதா மாதாஜி. Thank you.